மாட்டு பொங்கலுக்கு மாட்டு சாணத்தில் தெப்பக்குளம் கட்டி 2 பக்கமும் வேப்ப மரமும் கரும்பு வச்சு கட்டியாச்சு, மஞ்சள்லாம் வச்சு கட்டியாச்சு. அது வச்சு கட்டினதுக்கப்புறம் மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு வந்து கட்டுவோம் இல்லையா, அந்த மூக்கணாங்கயிறு புது மூக்கணாங்கயிறு வச்சு வந்து அந்த சாமி கும்பிடணும். அது வந்து நாளைக்கு வந்து மாட்டுக்கு புதுசு மாட்டி விடணும். அதுக்காக வந்து அதையும் சேர்த்து வச்சு சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சு கும்பிடுற ஒரு இலை இல்லாமல் தனியாக இன்னும் 2 இலை போடணும். எதுக்காக அப்படின்னா, ஒன்று வந்து மாயவனுக்கும் இன்னொன்று வந்து மாதேஸ்வரனுக்கும் 2 பேரும் வந்து இன்றைக்கி வந்து பார்ப்பாங்களாம் மாடு எப்படி இருக்குது, நம்ம எப்படி பார்த்துக்குறோம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் அவங்க 2 பேருக்கும் ஒரு படையல் போட்டுட்டு நம்ம ஒரு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு படையல் போட்டுக்கணும். மொத்தமாக 3 போட்டுக்கணும். நிறைய பேர் வந்து பொங்கல் வைப்பாங்க, சில பேர் வந்து அரிசி வைப்பாங்க. அதில் நாங்கள் வந்து பொங்கல் வைக்க மாட்டோம் மாட்டுக்கு தனியாக. ஆனால் நேற்றே பொங்கல் வச்சதுனால மாட்டுக்கு பொங்கல் தனியாக வைக்க மாட்டோம். அதனால் அரிசி மட்டும் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். கூட வந்து ஒரு புளி சட்டி வச்சுக்கணும். புளி சட்டி எதுக்காக அப்படின்னா, மாட்டுக்கு வந்து வாய் கழுவி விட்டு அதில் வந்து நம்ம வச்சுருந்த அரிசியோ இல்லை பொங்கல் வச்சுருக்கவங்க பொங்கலை வந்து ஊட்டி விடணும். ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து சாமிக்கு வந்து தேங்காய்லாம் உடைச்சிட்டு கற்பூரம் பத்திலாம் காமிச்சிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திரும்ப வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு கொடுக்கணும். பொங்கலோ பொங்கல் பட்டி பொங்கலோ பொங்கல் சோறு ஊட்டிக்கோ வாய்க்கலி சோறு பார்த்து மெதுவா சோறு ஊட்டிக்கோ சோறு ஊட்டிக்கோ. இது நல்லா சாப்பிடு. சோறு ஊட்டிக்கோ. மாடு போய் சொல்லுமா கிட்ட போய் இந்த மாடெல்லாம் என்ன அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க, ஏறு கட்டி ஓட்டுறாங்க, வண்டி ஓட்டி கட்டி ஓட்டுறாங்க அப்படிங்கம்மா. அது வந்து இன்றைக்கி தான் வருமா. இந்த சாமியெல்லாம் இந்த மாடெல்லாம் பார்க்க உங்களுக்கு இவ்வளவு சாதனை பண்ணி வச்சுருக்கிறாங்களே, நீங்கள் ஏன் வந்து குறை சொல்கிறீங்க, அவங்கள குறை சொல்கிறீங்க அப்படின்னு. ஏய் நாங்கள் இப்படி தான் பொங்கல் கொண்டாடுவோம். நீங்கள் இப்படி பொங்கல் கொண்டாடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.